எல்லோருக்கும் வணக்கம். ஒரு ஜடக்கா கதையினை படித்து கொண்டிருக்கும் போது, ஒரு ஜடக்கா புத்தகத்தை படித்து கொண்டிருக்கும் போது பின்வரும் கவிதை ஒன்றினை கண்டேன். மிகவும் அருமையாக இருந்தது. அந்த கவிதை ஆங்கிலத்தில் இருக்கிறது. அதை இப்பொழுது வாசிக்கிறேன். எவரிடே ப்ரீஸ்ட் மைன்யூட்லி எக்ஸாமின் தர்மா. தினமும் சாதகர்கள் மிகவும் தெளிவாக புத்தகங்களை படிக்கிறார்கள், தர்மத்தை படிக்கிறார்கள். பல ஆன்மீக ரீதியான புத்தகத்தை மிகவும் தெளிவாக, மிகவும் அருமையாக கஷ்டப்பட்டு படிக்கிறார்கள். அதை புரிந்து கொள்ள முயற்சி செய்கிறார்கள். உதாரணமாக பல திருமந்திரத்தை கஷ்டப்பட்டு படித்து கொண்டிருப்பார்கள். அதில் அர்த்தம் என்ன, உள்ள அர்த்தம் என்ன, அதுக்கு எத்தனை அர்த்தங்கள் இருக்கின்றன, அதை இந்த வார்த்தையை எப்படி போட்டு எப்படி படிக்கலாம், எப்படி பிரித்து படிக்கலாம், எப்படி சேர்த்து படிக்கலாம் என்று திருமந்திரத்தை தன் தலைக்குள் ஏற்றிக்கொண்டு கஷ்டப்பட்டு கொண்டிருப்பார்கள். அது சில அர்த்தங்கள் விளைவிட்டு அவர்கள் அது ஒரு பெரிய சாதனையாக ஏற்றுக்கொள்வார்கள், சாதனை என்று நினைத்துக் கொள்வார்கள். அண்ட் என்லெஸ்லி சாண்ட் காம்ப்ளிகேட்டட் சூத்ராஸ். மிகவும் கடினமான சமஸ்கிருத வார்த்தைகளை அவர்கள் தினமும் உபசரித்து கொண்டு மந்திரம் சொல்லிக்கொண்டு ஜெபித்து கொண்டும் இருப்பார்கள். பிஃபோர் டூயிங் தட் தே ஷுட் லேர்ன். இவைகளெல்லாம் செய்வதற்கு முன்பு அவை சிலவற்றை கற்றுக்கொள்ள வேண்டும். எவைகளை? ஹவு டு ரீட் த லவுட் லெட்டர் சென்ட் பை த விண்ட். காற்று நமக்கு அனுப்பும் காதல் கடிதங்களை படிக்க வேண்டும் என்கிறார்கள். உண்மைதான். காற்று நமது மீது பட்டு செல்லும் போது நமக்கு ஒரு நல்ல அனுபவத்தை கொடுக்கிறது, நம் மனதில் ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கிறது. அந்த மகிழ்ச்சியினை அனுபவிக்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். காற்று நம்ம தலைமுடியினை வருடும் போது, நம்மை கட்டிப்பிடிக்கும் போது, நம்மை சுற்றி சுழந்து அடிக்கும் பொழுது நமக்குள் ஏற்படும் ஒரு சின்ன அனுபவத்தை, சின்ன மகிழ்ச்சியை நாம் புரிந்து கொள்ள கற்றுக்கொள்ள வேண்டும். அதேபோல் காற்று போல மழை, பனி முதலியவை இயற்கை நம் உடலில் படும்போது, இது நமது கால்கள் ஈரமான மண்ணில் படும் பொழுது, ஒரு கடற்கரையில் நாம் வெறும் பாதத்தில் நடக்கும் பொழுது நமக்கு உள் ஏற்படும் சிறிய சிறிய சந்தோஷங்களை நாம் அனுபவிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு பின்னால் அந்த தந்திரங்கள் அந்த ஜபங்கள் எல்லாமே அதற்கு பின்னால் தேவைப்படலாம். இல்லை, இதுவே நமக்கு போதுமானதாக இருக்கும். இயற்கையை நாம் அனுபவிக்க கற்றுக்கொண்டால் அதற்கு மேல் ஆன்மீகத்தில் நமக்கு எதுவும் தேவைப்படாது என்கிறது இந்த பாடல். நமது மந்திரம் அன்பே சிவம். அன்புடன் வாழவோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழவோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.